பிரைஸ் அல்லாஹ். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். இந்த மாதம் நமக்கு தரிசனத்தின் மாதம் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்ததான ஒரு செய்தி. அதனால் இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளும் வேதத்தில் இருக்கிற விதவிதமான தரிசனங்களை குறித்து பார்த்து வருகிறோம். இதுவரைக்கும் தரிசனையானார் என்றும் அதரிசனமானவர் என்றும் பிரத்யட்சமான தரிசனம் என்றும் முக தரிசனம் என்றும் மறுரூப தரிசனம் என்றும் சம பூமி தரிசனம் என்றும் மேக ஸ்தம்ப தரிசனம் என்றும் முச்சடியின் தரிசனம் என்றும் ஷீலோவின் தரிசனம் என்றும் சர்வ வல்லவரின் தரிசனம் என்றும் கர்த்தருடைய தூதனானவரின் தரிசனம் என்றும் ரா தரிசனம் என்றும் யோபுவின் புத்தகத்தின் 5 தரிசனங்கள் என்றும் சொல்லி இப்படி இத்தனை விதமான தரிசனங்களை குறித்து ஆண்டுடைய கிருபையினாலே வேதத்தை ஆராய சோத்திரம் அவைகளை கற்றுக்கொள்ள தேவன் உதவி செய்தார். அந்த வரிசையில இன்றைக்கு வேதத்திலிருந்து இன்னொரு தரிசனத்தை உங்களுக்கு நான் காண்பிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 48ஆம் அதிகாரம் 3வது வசனம். ஆதியாகமம் 48:3 வாசிக்க. யாக்கோபு யோசேப்பை நோக்கி, சர்வ வல்லமையுள்ள தேவன் கானான் தேசத்தில் உள்ள லூஸ் என்னும் இடத்தில் எனக்கு தரிசனமாகி என்னை ஆசீர்வதித்து, லூஸ் என்னும் இடத்தில் எனக்கு தரிசனமாகி என்னை ஆசீர்வதித்து. அங்கு யாக்கோபு தன் குமாரனாகி யோசேப்ட சொல்லும் போது கானான் தேசத்திலே ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு பேர் லூஸ். அந்த லூஸ் என்கிற இடத்துல ஆண்டவர் எனக்கு தரிசனமானார் என்று யாக்கோபு தன் குமாரனாக யோசேப் இடத்தில் சாட்சி சொல்லிக் கொண்டிருக்கு. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தேவனுடைய வார்த்தை லூஸ் என்கிற தரிசனம். என்னையா விதவிதமான தரிசனங்களை சொல்லி கடைசியில லூஸ்ல போய் நிக்கிறீங்களே அப்படின்னாக்கா, இது லூஸ் என்பது நீங்களும் நானும் நினைக்கிற அந்த லூஸ் கிடையாது. இது கொஞ்சம் நல்ல லூஸ். நல்ல லூஸ்ன்னா சொல்லணும். நல்ல லூசு, நேர்த்தியான லூசு, அருமையான லூசு, அழகான லூசு, சரித்திரம் சார்ந்த லூசு, வரலாறு பொதிந்த லூசு, அன்றைக்கும் இருந்த லூசு, இன்றைக்கும் இருக்கிற லூசு, எப்போதும் இருக்க போகிற லூசு, பரிசுத்த வேதம் இருக்கிற வரைக்கும் இந்த லூசும் இருக்கதான் செய்யும். கடந்து போகட்டும். கர்த்தர் நல்லது. இப்போ இந்த லூசிலே தேவன் யாக்கோபுக்கு தரிசனமானார் என்று பார்க்கிறோம். லூஸ் என்கிற தரிசனம். அப்படியானால் இந்த லூசை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு வசனத்தை முதலாவது நான் வாசித்து விடுகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 19வது வசனம். ஆதியாகமம் 28:19. கர்த்தர் நல்லவர். அந்த ஸ்தலத்துக்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். அதற்கு முன்னே அவ்வூருக்கு லூஸ் என்னும் பெயர் இருந்தது என்று இங்க பார்க்க. வேதத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இடம் பெத்தேல். பெந்தேகோஸ்தே சபைகள்ல நிறைய சபைகளுக்கு வைக்கிற பேர் பெத்தேல் சபதம். சிஎஸ்ஐ காரவங்களை பார்த்தீங்கன்னா செயின்ட் பீட்டர் சர்ச் இருக்கும், ஜைன் சர்ச் என்று இருக்கும், அப்புறம் ஜேம்ஸ் சர்ச் என்று இருக்கும். அப்போஸ்தலருடைய பெயர்களை வைத்திருப்பாங்க. பெந்தேகோஸ்தேக்காரவங்களை பார்த்தீங்கன்னா பெத்தேல் சர்ச், பெத்தேல் மிஷன் என்று சொல்லி இந்த பெத்தேலை பெரிதாய் வைத்திருப்பார். ஆனால் இந்த பெத்தேல் என்பதின் உண்மையான தாற்பரிய அஸ்திபார ஆதீனத்தின் பேர் என்னன்னா லூஸ். முன்னாட்களில் லூஸ் என்று இருந்ததுதான் யாக்கோபுடைய பிரயாணத்தின் போது அது பெத்தேல் என்று பெயர் மாற்றப்பட்டது. கடந்து போட்டு
இந்த லூஸ்ல என்ன அப்படி ஒரு விசேஷம்? லூஸ்ல போய் ஏதாவது விசேஷம் இருக்குமான்னா நான் சொல்லுவேன், பெத்தேலில் இருந்த விசேஷத்தை விட லூஸ்ல இருந்த விசேஷம் பெருசு. நீங்க ஆதியாகமத்தை விட்டுட்டு சங்கீதத்துக்கு பின்னாடி, சங்கீதத்துக்கு அடுத்தது நீங்க தானியேல், குறிப்பா எரேமியா, எசேக்கியேல், ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல், அப்புறம் தீர்க்கதரிசன புத்தகங்கள் இத படிச்சு பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் பெத்தேலை குறித்து நல்ல வார்த்தையோ நல்ல சம்பவமோ அதிகமா இருக்காது. அது பலவிதமான அழிவுக்கும் பாதிப்புக்கும் சொல்லப்படும். ஆனால் லூச குறித்து எங்க படிச்சு பார்த்தாலும் அது நேர்த்தியான ஒரு செய்தியை சொல்லுவதற்கு. அப்ப பெத்தேல் என்பதை விட லூஸ் என்கிற இடமும் லூஸ் என்கிற பெயரும் தான் இங்கு சிறப்பானது. நம்பர் 1. இரண்டாவது, இந்த லூஸை குறித்து சில வேத பண்டிதர் என்ன சொல்றாங்க, 2 லூஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஒன்னு யாக்கோபு படுத்திருந்த வழிப்பிரயாணத்தில் அந்த இடம். 2வது நியாயாதிபதிகள் 1ஆம் அதிகாரம் 23 படி அது இன்னொரு லூஸ் என்று சொல்லுகிறாங்க. ஆனால் சில வேதத்தை தெரிந்த நல்ல தேவமன் என்ன சொல்றாங்க, 2 லூசு ஒண்ணுதான். ஆதியாகமத்தில் இருக்கிறதும் நியாயாதிபதிகள் இருக்கிறதும் ஒண்ணுதான். கடந்து போட்டு சரி, இப்ப லூஸ்ல ஆண்டவர் தரிசனமானாரு. இந்த லூஸ் எப்படிப்பட்டது என்பதுதான் இங்க கவனிக்க வேண்டிய ஒன்று. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கிறேன், மன்னிக்கிறேன். ஆதியாகமம் 48ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 48 3வது வசனத்தை வாசிக்கிறேன். யாக்கோபு யோசேப்பை நோக்கி, சர்வ வல்லமையுள்ள தேவன். இங்க கவனிக்கணும், லூசை குறித்து யாக்கோபு சொல்லும் போது முதலாவது என்ன சொல்லுகிறார்? சர்வ வல்லமையுள்ள தேவன். கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவே. அப்போ அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த லூசிலே குடிகொண்டவராய் இருந்திருக்கிறார். கர்த்தர் நல்லவே. அப்ப எனக்கன்பான தெய்வ பிள்ளைகளே, அந்த சர்வ வல்லமையுள்ள அந்த தேவனுடைய ஆவியானவருடைய அபிஷேகம், அந்த கர்த்தருடைய மகிமையின் வல்லமை நம்மை நிரப்பினால் நம்முடைய ஜீவியமும் இப்படிப்பட்ட நல்ல தரிசனம் உள்ளதாக மாறும் என்பதில் எவ்வளவேனும் சந்தேகம் கிடையாது. கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவே. இந்த சர்வ வல்லமையுள்ள அப்படின்னா அது எதை குறிக்கிறது? சர்வ வல்லமையுள்ள என்பது எதை காண்பிக்கிறதா இருக்கிறது? வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். அந்த சர்வ வல்லமையுள்ளவர் என்பதற்கு ஆதாரமாக கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையும் கிருபையும் தயவும் உண்டாவதாக. வெளிப்படுத்தின விசேஷத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 3வது வசனம். வெளிப்படுத்தல் 15:3. அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டையும் பாடி, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, தேவரீருடைய கிரியைகள் மகத்துவம் ஆச்சரியமானவைகள். இங்க கவனிங்க, இந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் என்றால் யாராம்? அவர் மகத்துவமும் ஆச்சரியமுமானவர். மகத்துவமும் ஆச்சரியமும் நிறைந்த தேவன், அவர்தான் சர்வ வல்லமையுள்ள. அப்போ இந்த லூஸ் என்ற இடத்துல ஆண்டவர் தரிசனமானார். அப்படின்னா அந்த லூஸ்ல ஆண்டவர் எப்படிப்பட்டவரா இருக்கிறார் பாருங்க, சர்வ வல்லமையுள்ள ஒரு தேவன். இந்த சர்வ வல்லமை என்று சொன்னாலே அவர் கர்த்தத்துவம் நிறைந்தவர், மகத்துவம் நிறைந்தவர், மாட்சிமைத்துவம் நிறைந்தவர், வல்லமைத்துவம் நிறைந்தவர். அப்ப இது எதை காண்பிக்குது? உங்க கண்ணுக்கு, உங்கள பார்வைக்கு எந்த இடம் இல்லாட்டி யாரு ரொம்ப லூஸ் மாதிரி தெரிகிறாங்களோ அவங்களுக்குள்ளதான் ஆண்டவருடைய கிருபையின் வல்லமையே அதிகமாயிருக்கும். அதனாலதான் நேற்றைக்கு காலை இருட்டோட ஜபத்துல ஆரம்பத்துல ஆவியானவர் பலமாய் இறங்கி ஒரு காரியத்தை சொன்னார். யாரையும் நாம் அற்பமா எண்ணக்கூடாது, யாரையும் அவலட்சணமாய் எடை போடக்கூடாது.
யாருக்குள்ள எப்படிப்பட்ட அபிஷேகம் இருக்கு, என்ன கிருபை இருக்கு, ஒண்ணுமே நமக்கு தெரியாது. கர்த்தர் நல்லவன். அப்போ இந்த லூஸ் என்கிற இடத்துலதான் ஆண்டவர் தன்னை எப்படி வெளிப்படுத்துகிறார்? சர்வ வல்லமை உள்ளவர். அல்லேலூயா. அந்த ஒரு அருமையான ஒரு சாட்சி, அந்த அருமையான ஒரு வல்லமை அந்த லூசை நிரப்பினது உண்மைன்னா, இந்த காலை வேளையில் இந்த அற்புதமான தேவ சத்தத்தை கேட்கிறீர்களே, உங்க இடத்தை தேவன் லூஸாக மாற்றி அங்கு சர்வ வல்லமையுள்ள அபிஷேகத்தை அவர் பொழிகிறார். கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்ல. இரண்டாவதாக இந்த சோத்திரம் லூசை குறித்து வேதம் கொடுக்கிற இன்னொரு அடையாளம் என்ன? கானான் தேசத்திலே என்று பார்க்க, கானான் தேசத்துலதான் இந்த லூஸ் இருந்ததாக அந்த ஆதியாகமம் 48:3 சொல்லுகிறது. கானான் தேசத்தில் உள்ள சோதரம் அந்த லூஸ். அப்ப இந்த கானான் தேசம் என்றால் என்ன? கானான் தேசம் என்பது எதற்கு அடையாளமாய் சொல்லப்பட்டிருக்கு? அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம், ரொம்ப முக்கியம். கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவே. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டன. ஒரு வசனத்தை வாசிக்கிற இந்த கானானை குறித்து சங்கீதத்தின் புஸ்தகம் 105 சங்கீதம் 11 வசனம். சங்கீதம் 105:11. உங்கள் சுதந்திர பாகமான கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்றார். அல்லேலூயா. இந்த லூஸ் எங்க இருக்குது? கானான் தேசத்தில். அந்த கானான் தேசத்துல லூஸ் எதோ குறிக்குது? இப்ப கானான் தேசம்னா சங்கீதம் 105:11 சொல்லுது, அது சுதந்திர பாகமான இடம். அல்லேலூயா. கொஞ்சம் கவனிங்க. இந்த லூஸ் என்கிற அற்பமாய் அவலட்சணமாய் சர்வசாதாரணமாய் நினைக்கப்படுகிற அந்த குறிப்பிட்ட அந்த இடமானது ஆண்டவர் அதை எங்க வச்சிருக்கிறார் பாருங்க. கானான் தேசம். கானான் தேசம் என்று சொன்னால் அது சுதந்திர பாகமான இடம். அப்படின்னா ஆண்டவர் அந்த லூஸை ஏற்கனவே சுதந்திரமுள்ள பூமியா வச்சுட்டார், சுதந்திர பாகமாக பிரிச்சு வச்சுட்டாரு. அதனாலதான் யாக்கோபு வந்தா அவனுக்கு தரிசனம் கிடைக்குது, யாக்கோபுக்கு தரிசனம் கிடைக்குது, யோசேப்புக்கு அடையாளமா இருக்குது. பிற்காலத்துல பிரயாணத்துல சொல்லப்படுகிறது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு சொல்லும் போது இந்த பெத்தேலுடைய பேர் வருகிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, அந்த லூஸ் கர்த்தருடைய கரத்தினாலே சுதந்திரமான ஒரு இடமாய், சுதந்திர பாகமான இடமாய், அதுதான் பெத்தேல், அதுதான் லூஸ். அந்த லூஸ் தான் கானான் தேசத்திலே இருந்து. பொதுவாக கானான் தேசம்னா பாலும் தேனும் ஓடும், திராட்சை கொலைகள் நிறைய இருக்கும், கனிதர் விருட்சங்கள் இருக்கும், இதைத்தான் சொல்லுவாங்க. ஆனா கானானுக்கு அழகான ஒரு விளக்கத்தை ஆண்டவர் கொடுத்தார் பாருங்க. அது சுதந்திர பாகமான இடம். இந்த லூஸுக்கு போயிட்டா நீங்க சுதந்திரமா இருக்கலாம். நல்ல தூக்கம் வரும், நல்ல சொப்பனம் வரும், நல்ல தரிசனம் வரும், உங்களால் நல்லா ஜெபிக்க முடியும். இந்த லூஸ்ல தான் யாக்கோபு ஜெபிச்சான். ஆண்டவரே, நான் இங்க இருந்து போறேன், இந்த கல்லுக்கு பிரதிஷ்டம் பண்றேன், திரும்ப ஜெபம் பண்ணா. ஆண்டவரே, நான் திரும்பி வந்தா இந்த கல்லுக்கு பிரதிஷ்டம் பண்றேன், திரும்ப ஜெபம் பண்ணா. அப்போ இந்த லூஸ் ஆனது ஒரு மனுஷனை நல்லா ஜெபிக்க வைக்க கூடியது. இந்த லூஸ் ஆனது யாக்கோபு போல தரிசனம் பார்க்க வைக்க கூடாது. இந்த லூஸ்ல தான் கர்த்தர் தரிசனமாகி யாக்கோபோடு பேசினான். அப்போ அவ்வளோ பெரிய யாக்கோபோடு கர்த்தர் பேசுறதுக்கு அவர் தேர்ந்தெடுத்த இடமே சோத்திரம் நல்ல லூஸ் என்கிற இடம் தான். அப்போ இந்த லூசுக்குள்ள எவ்வளவு பெரிய சத்தியம் இருக்கிறது, எவ்வளவு மறைப்பொருட்கள் பாருங்க. முதலாவது சொன்னேன், இது லூசா இருந்து பெத்தேலாய் மாறினது. இரண்டாவது சொன்னேன், இந்த லூஸ்ல தான் சர்வ வல்லவர் வெளிப்பட்டார். மூன்றாவது சொன்னேன், இந்த லூஸ் கானான் தேசத்தில் இருந்துச்சு. அந்த கானான் தேசம்னா நல்ல பாகம் பிரிக்கக்கூடிய, பங்கு போடக்கூடிய அருமையான இடம் என்று சொன்னேன்.
அடுத்ததாக இந்த லூஸ் எப்படிப்பட்டது பாருங்க. ஆதியாகமம் 48ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, ஓ லூஸ் என்னும் இடத்திலே எனக்கு தரிசனமாகி என்னை ஆசீர்வதித்து. அல்லேலூயா. இந்த லூசுக்கு யார் போறாங்களோ அவங்களுக்கு என்ன கிடைக்குமா? நல்ல ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆமென். கர்த்தர் நல்லவன். ஆசீர்வாதம் கிடைக்கிற இடம், ஆசீர்வாதத்தை தேவன் கொடுக்கிற இடம், அந்த ஆசீர்வாதம் நிறைஞ்ச ஸ்தலம். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வதித்து என்று சொன்னால் அதிலே ஒரு தேவனுடைய நீதி இருக்கிறது. அந்த ஆசீர்வதித்து என்ற வார்த்தையிலே தேவனுடைய நியமம் இருக்குது. என்ன நியமம் இருக்குது? எபிரெயர் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். எபிரெயர் 11:21 வாசிக்கிறேன். விசுவாசத்தினாலே யாக்கோபு தன் மரண காலத்தில் யோசேப்புடைய குமாரர் இருவரையும் ஆசீர்வதித்து தன் கோலின் முனையிலே சாய்ந்து தொழுது கொண்டார். அல்லேலூயா. இந்த லூஸ் என்றால் மூன்றாவது ஆசீர்வதிக்கப்படுகிற இடம். அப்ப ஆசீர்வதிக்கப்படுகிற இடம் என்றால் எதை குறிக்கிறது? எபிரெயர் 11:21 படியாக, ஓ அது தேவனை தொழுது கொள்ளுகிற இடமாயிருக்கிறது. தன் கோலின் முனையிலே சாய்ந்து தொழுது கொண்டான். ஆமென். தொழுது கொள்ளுதல். இங்கே தொழுது கொள்ளுதலில் ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. ஒரு காரியத்தை சொல்ல பாருங்க. ஜெபம் ஜெபிச்சா அதுக்கு வேற பலன் உண்டு, துதிச்சா அதுக்கு ஒரு வேற பலன் உண்டு, அப்புறம் விண்ணப்பம் பண்ணினால் அதுக்கு ஒரு வேற பலன் உண்டு, வேண்டுதல் பண்ணினா அதுக்கு ஒரு வேற பலன் உண்டு. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. ஆனா இந்த எல்லா பலனை விட ஒரு விசேஷித்த பிரதிபலன் எதுல இருக்குன்னாக்கா, ரோமர் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 12வது வசனம். ரோமர் 10:12 நீங்க படிச்சு பாருங்க. அங்க தொழுகை குறித்து அழகான ஒரு விளக்கம் இருக்கிறது. வாசிக்கிறேன், ஜெபத்தோடு கவனிங்கள். ரோமர் 10:12வது வசனம். யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை, எல்லாருக்கும் கர்த்தரானவன் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிறார். அல்லேலூயா. இந்த லூஸ் என்று சொன்னால் ஆசீர்வதிக்கிற இடம். அந்த ஆசீர்வதிக்கிற இடம் என்று சொன்னால் அது தேவனை தொழுது கொள்ளுதல். அந்த தொழுது கொள்ளுதலுக்குள் என்ன இருக்குது? நல்ல ஐஸ்வர்யம் இருக்குது. தரித்திரியமா இருக்கா? பஞ்சமா இருக்குதா? வருமானத்துக்கு வழி இல்லாத இருக்கிறதா? நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம். இருக்கிற இடத்துல கண்களை மூடுங்க, அப்படியே நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க, பாட்டு பாடுங்க, அந்நிய பாஷை பேசுங்க, அப்படியே மெய்மறந்து கர்த்தரை தொழுது கொள்ளுங்க. நீங்க தொழுது கொண்டு கர்த்தரை நல்லா சேவித்துட்டு அதுக்கப்புறம் கண்ணை முழிச்சு பாருங்க. என் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய கிருபையினால் ஆசீர்வதித்து இந்த ரோமர் 10:12 படி தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிற கர்த்தர் உங்களுடைய தரித்திரியம், உங்களுடைய பஞ்சம், உங்களுடைய கடன், உங்களுடைய கைமாற்று இதெல்லாம் அடைக்கத்தக்கதாய் அவரே ஐஸ்வர்யத்தை கொடுக்கிற தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. அவரே ஐஸ்வர்யத்தை கொடுக்கிற தேவன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான லூசை குறித்து மிக முக்கியமான 2 காரியத்தை உங்களுக்கு சொல்லுறேன். ரொம்ப முக்கியமான 2 காரியம். கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவே. இந்த லூசை குறித்து அந்த 2 காரியம் என்ன? அதுல முதலாவதாக யோசுவாவின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் அந்த 2வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கு ஒரு அருமையான ஒரு சத்தியத்தை பார்க்கிறோம். யோசுவா 16ஆம் அதிகாரம் 2வது வசனம் வாசிக்கிறேன், ஜெபத்தோடு கவனிங்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையும் கிருபையும் தயவும் உண்டாவதாம். பெத்தேலிலிருந்து லூசுக்கு போய் அர்க்கியினுடைய எல்லையாயிருக்கிற
அஸ்தரோத்தை கடந்து. இங்கு இந்த லூஸ் எப்படிப்பட்ட ஒரு இடமா இருக்கு அப்படின்னா, பெத்தேல் இருந்து லூஸுக்கு போய் அர்க்கியின் எல்லையாகி, அப்படின்னா இந்த எல்லையாகி என்ற வார்த்தை எதை குறிக்கு தெரியுமா? விசாலமான இடம், நல்ல பெருத்த பூமி. ஓசந்தர வடக்கையும் தெற்கையும் கிழக்கையும் மேற்கையும் நடந்து திரின்னு சொல்லி ஆதியாகமம் 14ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாம் என்று சொன்னாரே, அப்படி இந்த லூஸ் எப்படிப்பட்டதுன்னா நல்ல விசாலமான இடம். இந்த காலை வேளையிலே இருட்டோடு ஜெபத்துக்கு வந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்க கூணி போயிருக்கலாம், குறுகி போயிருக்கலாம், நெருக்கப்பட்டிருக்கலாம், ஒடுக்கப்பட்டிருக்கலாம், விருத்தி இல்லாதிருக்கலாம், வளர்ச்சி இல்லாதிருக்கலாம், என்னவோ ஏன் மாற்றம் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு சொல்லுகிறேன், யோசுவாவின் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல இந்த லூஸ் எப்படி எல்லையாய் மாறினதோ, எல்லை அப்படின்னா அந்த ஊரையும் இந்த ஊரையும் இணைக்கிற பகுதி, அந்த தேசத்தையும் இந்த தேசத்தையும் இணைக்கிற பகுதி. அப்போ இந்த லூஸ் எதை காண்பிக்கிறது? ஐக்கியத்தை காண்பிக்கிறது. தூரத்தில் இருக்கிற பட்டணத்தை தன்னுடைய பட்டணமாய் இழுத்து கொள்ளுகிற தன்மை. இந்த சின்ன லூசுக்குள்ள கர்த்தர் எவ்வளவு பெரிய விஸ்தாரத்தை வச்சிருக்கார் பாருங்க. லூஸ் என்றால் அது எல்லையை குறிக்கிறது. இந்த எல்லை என்றால் அது விஸ்தாரத்தை குறிக்கிறது. விஸ்தாரம் என்று சொன்னால் பெருக்கத்தை குறிக்கிறது. பெருக்கம் என்று சொன்னால் பெரிய ஸ்தானத்தை குறிக்கிறது. இந்த இவ்வளவு விளக்கத்தை தான் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். நாம் தேசத்தில் பழுகி பெருகும்படிக்கு அவர் விசாலமான இடத்தை உண்டாக்கினார் என்று சொல்லி அந்த இடத்துக்கு ரெகபோத் என்று பெயரிட்டார்கள். எப்படி ஈசாக்கின் வாழ்க்கையில அவங்களுக்கு விசாலமான இடம் கிடைத்ததோ, இந்த லூசு கூட அது நல்ல ஒரு எல்லையாக மாறி, நீங்க அந்த ஊர்ல வரீங்களா வாங்க, இந்த ஊர்ல போறீங்களா போங்க, உங்களுக்கு அடையாளத்தை காட்டுறதை நான் தான், பெத்தேலும் நான் தான், லூசும் நான் தான், ஆசீர்வதிக்கிறதும் நான் தான், தரிசனமாகிறதும் நான் தான், சர்வ வல்லவர் இங்கதான் இருக்காரு, கர்த்தர் இங்கதான் இருக்காரு, யாக்கோபு இங்கதான் வந்தாரு, யோசேப்பின் புத்திரர் இங்க வந்தாங்கன்னு சொல்லி இந்த லூஸ் ஆனது அருமையான சாட்சி சொல்லிட்டு இருக்கையா. இவ்வளவு அழகான கிருபையுள்ள இந்த லூச குறித்து யாரு பார்க்கறது இல்லை, யாரு படிக்கிறது இல்லை. இதை ஏதாவது ஒரு தொழில் நிறுவனத்துக்கு அல்லது ஒரு சர்ச்சுக்கு அல்லது ஒரு வியாபார ஸ்தலத்துக்கு இல்லாட்டி ஏதாவது ஒரு வண்டிக்கு இந்த லூஸ் என்ற பேர் வைப்பாங்களா? வைக்க மாட்டாங்க. ஏன்னா உச்சரிப்பிலே பயந்துருவாங்க. ஆனா இந்த லூசுக்குள்ளதாங்க தேவன் இவ்வளவு பெரிய விஸ்தார எல்லையை வச்சிருக்காரு. கர்த்தருடைய ஊழியக்காரனாகினால் கிருபையை முன்னிட்டு சொல்றேன், நீங்க பணம் இருந்தா நிலம் வாங்குங்க, காசு இருந்தா கட்டடம் வாங்குங்க, அப்படி நான் சொல்ல விரும்பல. அதுக்கு பதில் சொல்றேன், உங்கள்கிட்ட பணம் இருக்குதோ காசு இருக்குதோ இல்லையோ, இந்த லூசை போல எனக்கு ஒரு எல்லையை தாரும் ஆண்டவரே, எனக்கு ஒரு எல்லையை நேமியும் ஆண்டவரை கேளுங்க. யாக்கோபு வழியில போயிட்டு இருக்கும் போது அவன் கல்ல வச்சு படுத்த இடம், ஓசத்துல யாக்கோபு தரிசனம் பார்த்த இடம், யாக்கோபு எண்ணெய் ஊத்துன இடம், யாக்கோபு பொருத்தனை பண்ண இடம், யாக்கோபு ஜபம் பண்ண இடம், இந்த இடத்துல இவ்வளோ வேலையை பார்த்திருக்கானே, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு லூசு, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு எல்லையை தார கேட்டு பாருங்க, உங்களுக்கு சொந்த பூமியை தருவார், காணி ஆற்றின் நிலத்தை தருவார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவே, கர்த்தர். இப்ப நான் சொன்னேன், இந்த லூஸ் என்று சொன்னா அதை எல்லை, அது விசாலமான. அடுத்தது இந்த லூஸ் என்னவா மாறுது பாருங்க. நான் சொன்ன 2 காரியத்தை மட்டும் சொல்றேன்னு ஒண்ணு சொல்லிட்டேன். 2வது இந்த லூஸ் இப்ப என்னவா மாறுது பாருங்க. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 23வது வசனம். நியாயாதிபதிகள் 1:23. யோசேப்பின் புத்திரர் பெத்தேலை வேவு பார்க்க ஆட்களை அனுப்பினார்கள்.
முன்னே அந்த பட்டணத்துக்கு லூஸ் என்று பெயர். அல்லேலூயா. அம்மா ஐயா, கர்த்தருடைய வார்த்தையை கவனிங்க. முத யாக்கோபு படுத்து இருக்கும் போது இது ஒரு காடு. யாக்கோபு என்ன பார்க்கும் போது ஒரு கல்லு. யாக்கோபு திரும்பி வந்தப்போ பொருத்தனையை நிறைவேற்ற இடம் ஒரு காடாயிருந்து ஒரு கல்லாயிருந்து அது ஸ்தலமா மாறி அப்படி உருவெடுத்து இப்ப அது என்னவா வந்துருச்சு பாருங்க, ஒரு பட்டணமா வந்துருச்சு. பட்டணம்னா என்னது? நல்ல டவுன் சிட்டி. அப்ப பட்டணம் வந்த உடனே அங்க கட்டடம் வந்திருக்கும். கட்டடம் வந்த உடனே குடி வந்திருக்கும். குடி வந்த உடனே மாடு வந்திருக்கும். மாடு வந்த உடனே கழுத வந்திருக்கும். கழுத வந்த உடனே விவசாயம் வந்திருக்கும். விவசாயம் வந்த உடனே செழிப்பு வந்திருக்கும். அல்லேலூயா. ஒரு சின்ன லூசு தான். அந்த லூசுல தான் ஆண்டவர் யாக்கோபுக்கு தரிசனம். லூஸ் என்னும் தரிசனம் அது இப்போ நல்ல பட்டணமா மாறிடுச்சு. கடந்த நாட்கள்ல உங்களுக்கு அருமையான இன்னொரு சத்தியத்தை சொன்னேன். நோவாவின் காலத்துல நோவா பிரயாணம் பண்ண பேல அரராத் என்னும் மலைக்கு மேல போய் நின்னுச்சு. ஆனா அது பேல போய் நிக்கும் போது மலையா இருந்துச்சு. ஆனா ஏசாயா 37 பார்த்தாக்கா அந்த மலை அப்படியே பட்டணமா மாறிடுச்சு. அதே போலதான் யாக்கோபின் காலத்துல காடா இருந்ததும் ஒரு தூணாயிருந்த இடம் இப்ப என்ன ஆயிடுச்சு? யோசேப்பின் புத்திரரின் காலத்துல அது அழகான பட்டணம் ஆயிடுச்சு. இதுக்கு பேர் தான் யோபு 9:10 சொல்லுது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை எண்ணி முடியாத அதிசயங்களை. இந்த யாக்கோபுக்கே சந்தேகம் இருந்திருக்கும். நம்ம இங்க படுக்கிறோம், இது டவுனா மாறும் யாக்கோபு நினைச்சாரா இல்லையா தெரியல. யாக்கோபின் குமாரன் யோசேப்புக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. யாக்கோபுக்கோடு கூட வந்த ராகேலுக்கு லேயாளுக்கு அது தெரியுமா தெரியலன்னு தெரியல. ஆனா ஆண்டவருக்கு ஒரு தரிசனம் இந்த லூஸ் மேல இருந்துச்சு. ஒத்த கல்லா இருக்கிறத ஒத்த பட்டணமா மாற்ற ஒத்த கல்லு. அது ஒற்றை பட்டணம். பட்டணம் என்றாலே அது எல்லா வசதிகள் நிறைந்த இடம். கர்த்தருடைய ஊழியக்காரனாக நான் சொல்லி முடிக்கிறேன். இந்த லூஸ் என்கிற ஒற்றைக்கல் ஸ்தலத்துல தேவன் தரிசனமானார். அவர் என்னைக்கு அங்கு யாக்கோபுக்கு தரிசனமானாரோ அந்த தரிசனமான இடம் பின்னாட்களில் பெரிய பட்டணமாய் மாறிவிட்டது. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவே. இன்றைக்கு நான் சொல்றேன், உங்களுடைய இன்னைக்கு நிலைமையை நினைச்சு நான் இப்படியே முடிஞ்சு போயிருவேன், என் சூழ்நிலை இப்படியே மறைஞ்சு போயிரும், இனி ஒரு மாற்றம் வராது, இனி ஒரு சுபிச்சம் வராது, இனி எதுவும் நடக்காதுன்னு நினைக்கவே நினைக்காது. அவர் நினைத்தால் தலைக்கு வைத்து படுக்கிற ஒற்றை கல்லை அழகான ஒற்றை பட்டணமாய் மாற்றப்படும். இது கர்த்தருடைய வார்த்தை. ஓ, இது மாறாது, இது நடக்கும், இது நிறைவேறும், இது சம்பவிக்கும். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, மகிமையின் தேவனுடைய கர்த்தருடைய கரம் ஆச்சரியமும் தயவுமாய் உங்களை நடத்தும். கடைசியாக ஒரு வசனத்தை வாசித்து நான் முடிக்கிறேன். யோசுவாவின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 13வது வசனம். கடைசியாக யோசுவா 18:13. அங்கே இருந்து அந்த எல்லை பெத்தேலாகிய லூசுக்கு வந்து லூசுக்கு தென்பக்கமாய் போய். கர்த்தர் நல்லவே, கர்த்தர் நல்லவே. இப்போ பாருங்க, அந்த லூச யாரும் விட்டுற மாதிரி இல்லை. இப்ப அடுத்து அந்த லூசுக்கு வந்து லூசுல இருந்து அடுத்து எங்க போறாங்க பாருங்க, தென்பக்கமாய். இந்த தென்பக்கம் என்றால் என்ன? தென்பக்கம் என்பது எதை குறிக்கிறது? வாசிக்கிறேன். சகரியாவின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 4வது வசனம். சகரியா 14:4. அந்நாளிலே அவருடைய பாதங்கள் கிழக்கே எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவ மலையின் மேல் நிற்கும்.
அப்பொழுது மகா பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகும்படி ஒலிவமலை தன் நடு மையத்துல கிழக்கு மேற்காய் எதிராக பிளந்து போகும். அதனாலே ஒரு பாதி வடக்கிலும் ஒரு பாதி தென் பக்கத்திலும் சாயும். அல்லேலூயா. அம்மா ஐயா, குறிப்பாய் ஊழியக்காரர்களை நல்லா கவனிங்க. ஒரு சின்ன லூஸ், இப்ப அதோட இறுதி வார்த்தை எங்க போது? தென் பக்கத்தை காமிக்குது. இந்த தென் பக்கம் எதை காமிக்குதுன்னா, ஆண்டவராகிய தேவன் ஒரு நாள் வந்து சீனாய் மலையிலே தன் கால்களை வைக்க போகிறாரே, அந்த மலை இரண்டாய் பிளக்க போகிறதே, ஆண்டோட வருகை வந்து இறங்குகிற அந்த மலைதான் தென் பக்கம். ஆமென். முதல் லூசுக்கு யாக்கோபு வந்தான். இப்ப அந்த லூசுக்கு கர்த்தரே வருகிறார். 10,000 தூதர்களோடு வரப்போகிறார். அந்த மலை ஓசுத்திர தென் பக்கமாய் பிளக்கத்தக்கதாய். அப்படின்னா இந்த லூசு என்கிற தரிசனத்துல எவ்வளவு அழகான வெளிப்பாடுகள், எவ்வளவு அருமையான சத்தியங்கள், எவ்வளவு நல்ல சூத்திரம், மறைப்பொருட்கள் மறைந்திருக்கு பாருங்க. கடைசியா ஒரு வார்த்தையை நான் சொல்லி முடிக்கிறேன். இந்த லூஸ் என்கிற செய்திய இன்னைக்கு கிடைச்ச நேரத்துல ரொம்ப வேகமா விரட்டி நான் பிரசங்கம் பண்ணி முடிச்சேன். ஆனா உண்மையை சொல்ல போனா, இந்த லூஸ் எடுத்து பிரசங்கம் பண்ணை நல்லா சரியான முறையில வேதத்திலிருந்து நாம் போதித்தா குறைந்தது 1 மாத காலமா இந்த வெறும் லூஸ் என்கிற வார்த்தையை வச்சு சரியான முறைப்படி போதிக்கணும் 1 மாத காலமா. அந்த அளவுக்கு இந்த லூசுக்குள் ரகசியங்கள் இருக்கிறது, மறைப்பொருட்கள் இருக்கிறது, பொக்கிஷங்கள் இருக்கிறது, வெளிப்பாடுகள் இருக்கிறது. எல்லாவற்றை விட சர்வ வல்லவர் அங்க இருக்கு. இன்னைக்கு ஆண்டவர் உங்க மேல் தயவு வைத்ததுனால தரிசனத்தில் லூஸ் என்னும் தரிசனத்தை கொடுத்து உங்களோடு பேசி இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டுட்டு சொல்லுவேன், சாதாரண ஒரு லூஸா இருந்த அந்த இடத்தை ஒரு பட்டணமா மாற்றி கடைசி காலத்துல உங்களோட வருகைக்கு ஆயத்தமாகிற ஒரு சீனாய் மலையாய் நீ மாற்றுகிறேன். அதற்காக நன்றி. எங்க ஜீவியமோ இந்த லூஸ் என்னும் தரிசனத்தின் அனுபவமா இருக்கணும். எங்களுக்கு அந்த கிருபையை தாரோம். நாங்க வேதத்தையோ வசனத்தையோ மேலோட்டமா பார்த்து படிச்சுட்டு போக கூடாது ஆண்டவரே. ஒவ்வொரு வார்த்தையிலும் இவ்வளவு அபிஷேகம் வெளிப்பாடு இருக்கிறது உணர்ந்து படிக்க உதவி செய்யும். எங்கள் லூஸாய் மாற்றும் என்று ஒப்பு கொடுத்து எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள நல்ல பரமபிதாவே, நல்ல அருமையான இந்த காலை வேலைக்காக உடைய பிள்ளைகளை காலையிலேயே அழைத்து கிருபையுள்ள நல்ல அந்நிய பாஷை ஜெபத்தை கொடுத்து ஆண்டவரே வசன ஸ்தோத்திரத்தை தேவன் தந்து அறிவிப்புகளினால் நிறைத்து எல்லாவற்றை விட லூஸ் என்னும் தரிசனத்தை குறித்து கர்த்தர் விளங்க காட்டி அதுக்குள் ஒளிந்திருக்கிறதும் மறைந்திருக்கிறதும் மறைப்பொருளுமாயிருக்கிற பெரிய காரியங்களை சொல்லிக் கொடுத்ததற்காக லூஸ் எப்படி ஒரு தரையாய் இருந்ததோ, லூஸ் எப்படி ஒரு கல்லாய் மாறினதோ, லூஸ் எப்படி எண்ணெய் வார்க்கிற ஸ்தலமாய் மாறினதோ, லூஸ் எப்படி பொருத்தனையின் பூமியாய் மாறினதோ, லூஸ் எப்படி பொருத்தனையை நிறைவேற்றுகிறதாய் மாறினதோ, அந்த லூஸில் எப்படி நீ தரிசனம் தந்தீரோ, அந்த லூஸ் எப்படி பட்டணமாய் மாறினதோ, இதோ இந்த இருட்டோட ஜபத்துக்கு வந்தவன பிள்ளைகள் வாழ்க்கை இருக்க தேய்ந்து போகிற தேய்விரையா இருக்கவே கூடாது. லூஸ் எப்படி வளர்ந்ததோ, லூஸ் எப்படி விரிவடைந்ததோ, லூஸ் எப்படி பெருகினதோ, உடைய பிள்ளைகள் வளரட்டும், விரிவடையட்டும், பெருகட்டும் ஆண்டவரே. இவர்கள் ஒவ்வொருவரையும் பட்டணங்களாய் மாற்றும், பட்டணமாய் மாற்றும். இவர்களுடைய காரியங்களும் பெரிய பட்டணமாய் மாறட்டும். இவர்களால் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படட்டும். நல்ல வார்த்தைகளுக்காக தாழ்த்தி ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் ரத்தம் செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்,
ஆமென் ஆமென்.